வெல்கம் டு அவர் சேனல். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எதை பற்றினா தபாப் ஸ்டைல் ராஜ்மா கிரேவி தான் பார்க்க போகிறோம். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ சூப்பராக இருக்குல்ல. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் இதை உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா 7 மணி நேரம் நம்ம ராஜ்மாவை நைட்டே ஊற வச்சிடலாம். அதுக்கப்புறம் குக்கரில் நம்ம காலையில் ஒரு 3 சவுண்டு வர அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கடாயில் நம்ம 2 கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டு 3 பட்டை, 3 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 பிரியாணி இலை போட்டு நல்லா அதை பொரிய விட்டுடுவோம். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம 2 பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் நல்லா போட்டு வணக்கிக்கலாம். இதை நல்லா வணக்கினதுக்கப்புறம் இது எந்த அளவுக்கு வணங்கணும்னா நல்ல ஒரு ப்ரௌனிஷ் கலர் வர்ற வரைக்கும் வணங்கணும். அப்போ தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கப்புறமா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் போட போகிறோம். இதையும் நல்லா நம்ம வணக்கிக்கலாம். எண்ணெய் திரிஞ்சு வர்ற வரைக்கும் நம்ம வணக்கினா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்காக தான். இதுக்கப்புறமா 2 தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் நல்லா போட்டு வணக்க போகிறோம். தக்காளியை நல்லா வணங்கினாதான் நமக்கு கிரேவி நல்லா கிடைக்கும். அதுக்காக தான். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வணங்கினதுக்கப்புறம் எண்ணெய் திரிஞ்சு வந்துச்சு இல்லையா, நம்ம 2 தக்காளியை மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம், அதையும் இதில் நம்ம போட்டு நல்லா வணக்கிக்கலாம். பச்சை வாடை போகிற வரைக்கும் எண்ணெய் திரிஞ்சு வந்துடும். இதுவும் நமக்கு கிரேவி நிறைய கிடைக்கும். அதுக்காக தான் இந்த 2 தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கோம் நம்ம. இதுக்கப்புறமா மல்லித்தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கோம், மிளகாத்தூள் 1 ஸ்பூன். வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள் இன்னும் கூட கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் போட்டு அதையும் நல்லா இதில் வணக்கி எடுத்துக்கலாம். இந்த எண்ணெயிலேயே நம்ம இதை வணக்கும் போது நமக்கு மிளகாத்தூள் மல்லித்தூளோடைய பச்சை வாடை போயிடும். அதுக்காக தான் இதை நல்லா நம்ம வணக்க போகிறோம். எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா நம்ம தேவையான அளவு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இதையும் நல்லா நம்ம ஸ்மாஷ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ண போறோம்னா வேக வச்சு வச்சிருந்தோம் இல்லையா ராஜ்மா, அதை இதில் நம்ம ஊற்ற போறோம். நம்ம 70% ராஜ்மா நல்லா வெந்திருக்கணும். அப்பதான் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துட்டு இதை நம்ம இந்த கிரேவியோட நம்ம ஊற்றிடலாம். இதையும் நல்ல ஒரு கிண்டிட்டு நம்ம இதை அடுப்பில் மூடி வைக்க போகிறோம். உப்பு போட்டுக்கலாம். நம்ம ராஜ்மாலே உப்பு போட்டிருக்கோம். இப்பயும் கொஞ்சமாக நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு இதை இப்போ நல்லா நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு 2 மினிட்ஸ் கழிச்சு நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நமக்கு நல்லா இது கொதி வந்திருக்கும். இந்த அளவு கொதி வந்ததுக்கு அப்புறமா நம்ம கஸ்தூரி மேத்தியை நல்லா கையிலேயே கசக்கி அதை போட்டு நல்லா நம்ம ஒரு 2 நிமிஷம் கொதி வர வைக்கலாம். ஸ்மெல் நமக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்காக தான் கஸ்தூரி மேத்தி போட்டிருக்கோம். ஒரு 2 நிமிஷம் கழிச்சு நம்ம என்ன பண்ண போறோம்னா மறுபடியும் 2 ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் போட்டால் நமக்கு ரொம்ப நல்ல ரிச் டேஸ்ட் கொடுக்கும். அதுக்காக தான். இந்த பட்டர் போட்டதுக்கு அப்புறம் நமக்கு தபாப் ஸ்டைல் ராஜ்மா கிரேவி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை உங்க வீட்டில் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரொம்ப நல்லா இருக்கும் டேஸ்ட். இது நல்லா நமக்கு கிண்டி விட்டதுக்கு அப்புறமா இந்த பட்டரும் நல்லா நமக்கு கரைஞ்சிரும். கரைஞ்சதுக்கு அப்புறமா நம்ம என்ன பண்ண போறோம்னா கொத்தமல்லி தலையை போட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இந்த டிஷ் வந்து நமக்கு சப்பாத்திக்கு, பூரிக்கு, அது கூடவே நம்ம தோசை, இட்லிக்கு கூட ரொம்ப டேஸ்ட் நல்லா இருக்கும். எங்க வீட்டுல இன்னைக்கு நான் சப்பாத்தி தான் போட்டிருக்கேன். தபாப் ஸ்டைல் ராஜ்மா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நான் சொன்ன மெத்தட்ல நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சூப்பரான டேஸ்ட்ல தபாப் ஸ்டைல் ராஜ்மா கிரேவி ரெடி ஆயிரும். இதை வீட்டிலே நீங்க சூப்பரான டேஸ்ட்ல சாப்பிடலாம். நீங்க இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதோட பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. ஓகே, பாய்.